அஸ்ஸலாமு அலைக்கும். திடீர்னு ப்ரௌனி சாப்பிட்ணுன்னு ஆசை வந்து கடைக்கு போய் ஒரு பீஸ் ப்ரௌனியோட ரேட் கேட்டால் 40 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஒரு 4 பீஸ் வாங்கினா 160 ரூபா ரேட் வந்துச்சு. சரி நம்மளே வீட்டில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு நிறையா யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி பாதிக்கு பாதி அளவு போட்டு நானும் என் சிஸ்டரும் வீட்டிலேயே உட்காந்து ட்ரை பண்ணோம். இதோட இன்க்ரீடியன்ஸ் மெஷர்மெண்ட்டோட தனியாக ஒரு வீடியோ டீட்டெயில்டாக அப்லோட் பண்ணுறேன், அதில் பாருங்கள். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக இந்த சாப் பண்ண கேஷ்யூ அண்ட் சாக்கோ சிப்ஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ப்ரௌனியோட பேட்டர் மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்கும்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி ரொம்ப திக்காக இருந்துச்சு, மிக்ஸ் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட்டர் ஷீட் போட்ட பேனில் மாற்றி ப்ரீ ஹீட் பண்ண குக்கரில் ஒரு 45 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்தோம். செக் பண்ணதுக்கு லேசாக ஸ்டிக்கியாக இருந்துச்சு. அப்புறம் திரும்ப ஒரு 5 மினிட்ஸ்க்கு வச்சு டீமோல்ட் பண்ணி சாப்பிட்டோம். ப்ரௌனி எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இதே இன்க்ரீடியன்ஸ் வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.